Good morning, students. Today we are going to see about functions. So in the class of 10, you have seen with functions, isn't it? So in the previous exercise, you have seen about a relation, but now we are going to see about functions. So first, how can you define a function? I have taken all the notes from your book, so only it will be easier for you to see through the book what I am teaching now. So keep your book in your hands, then only it will be easier for us to understand 5 to 6 pages in your book, because in functions we are having many theory portion. After that theory portion only we are having the problems, examples as well as exercise sums. So first we have to know about what is function, what are the types of function, representation of functions, and then what are the tests we can go through, whether check whether it is a function or not. So here we are going to see each and everything. Okay, so first let us see with definition 1.6. let A and B be two sets. A relation F from A to B, a subset of A cross B, is called a function from A to B if it satisfies the following. For all A belongs to A, there is an element B belongs to A, such that A comma B belongs to F. So in the madri irukkanum or element A la irundhu select pannona anga B ingra or element exist aganum B la irundhu eppadi appadina A comma B belongs to F a irukkanum. Adhe madri ipa A comma B belongs to F a irundhu A comma C belongs to F a irundhuchu appadina, then we can say that A comma B, A comma C belongs to F. Then we can say that B is equal to C. That is, a function is a relation. Nalla gavanichuka. Function is a relation in which each element in the domain is mapped into, in which each element in the domain is mapped to exactly one element in the range. Mapped to exactly one element, அதாவது different elements in the domain will have the different images அப்படினு சொல்லலாம். இப்போ நாம எப்படி சொல்லுவோனா, இத வந்து a னு ஒரு non empty set எடுத்துக்குவோம், இங்க வந்து b னு ஒரு non empty set எடுத்துக்குவோம், இது ரெண்டுக்கும் நடுவுல நம்ம ஃபங்க்ஷனை இப்படி டிஃபைன் பண்ணுவோம் இல்லையா. சோ f is a function from a to b. So this is said to be domain. Set a is said to be domain and set B is said to be codomain. இதுல range என்னதுப்பா? Rangeங்கிறது வந்து it is nothing but the elements which is mapped from A to B. The B elements are said to be the range. இப்ப பாரு, A is called the domain of F and B is called the codomain of F. A comma B is in F. Okay, then we write F of A equal to B. இப்படி எழுதிக்கலாம், F of A is equal to B. The element B is called the image. நம்ம இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் பார்த்தோம், நம்ம இமேஜ் தெரியும். So A யா ஒன்னைய கன்சிடர் பண்ணிக்கோ, B யா மிரரை கன்சிடர் பண்ணிக்கோ. அப்ப நீ A-ல நின்ன, A-ல நீ A-ன்ற பொசிஷன்ல நீ இருக்க அப்படினா மிரர்ல ஆட்டோமேட்டிக்கா உன்னோட இமேஜ் தெரியுமா? So B is called the image of A and the element A is called the pre-image of B. அப்ப உன்னோட இமேஜ் வந்து இந்த பக்கம் pre-image-ஆ இருக்கும். So element A is called the pre-image of B and F of A is known as the value of F at A. The set B such that A comma B belongs to F for some A belongs to A is called the range. அதாவது range அப்படிங்கிறது என்னன்னா, B-ங்கிற இந்த எலமெண்ட்டை தான் நம்ம எடுக்கணும். எப்பனா A comma B belongs to F னு வர்றப்ப we can choose B element as range. Okay, if B is a subset of R, then we say that the function is a real valued function. So subset of R irundhuchna, real numbers a irundhuchna, the function is said to be the real valued function. So ipo enna padichirukom, exactly one element of domain will be mapped with the codomain, that is in the range. இப்போ டொமைன்னா A எலமெண்ட்ஸ், கோடொமைன்னா B எலமெண்ட்ஸ். Bல இருக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து இமேஜ் ஆஃப் Aன்னு சொல்லுவோம், எலமெண்ட் A வந்து ப்ரீ இமேஜ்னு சொல்லுவோம் சரியா. அதுக்கு அடுத்தது ரேஞ்ச், ரேஞ்ச்னா எலமெண்ட்ஸ் விச் எவர் இட் இஸ் இன் B அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ திஸ் இஸ் த டெஃபினேஷன் ஃபார் ஃபங்க்ஷன்.
Next, how to represent the ways of representing the function. Ways of representing function. அப்படினா நீ லாஸ்ட் இயரே படிச்சிருக்க. How to represent function in tabular form, in arrow diagram, in graphical method and in set of ordered pairs. அப்படினு படிச்சிருக்கோம். So, first one வந்து இங்க வந்து tabular representation கொடுத்திருக்காங்க. X, Y னு எடுத்துக்கிறோம். X எல்லாம் இப்படி represent பண்ணிக்கிறோம். Y எல்லாம் அடுத்து இப்படி represent பண்ணிக்கிறோம். So, we can say that it is a tabular representation. அடுத்தது வந்து graphical representation. Graphical representation எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, when the domain and the codomain are subsets of R, many functions can be represented in the graph. With x axis represent the codomain and y axis representing the codomain in xy plane. Okay, we know that first and second figures in illustration 1.2 represent the function f of x is equal to 2x and f of x is equal to x square respectively. Usually the variable x is treated as independent variable. நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருப்போம் வாட் இஸ் டிபெண்ட் அண்ட் வாட் இஸ் இண்டிபெண்ட். இங்க வந்து y இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் எக்ஸ். அப்ப எக்ஸ்ங்கிறது வந்து இண்டிபெண்ட் வேரியபிள், yங்கிறது வந்து இட் இஸ் டிபெண்ட் ஆன் x. அதனால y இஸ் செட் டு பி டிபெண்ட் வேரியபிள். ஏன்னா y இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் எக்ஸ், x வந்து இண்டிபெண்ட் வேரியபிள், y வந்து இந்த x ஓட வேல்யூவை டிபெண்ட் பண்ணி இருக்கிறனால இதுக்கு பேர் வந்து டிபெண்ட் வேரியபிள். தி வேரியபிள் x இஸ் கால்ட் தி ஆர்கியூமெண்ட் அண்ட் f ஆஃப் x இஸ் கால்ட் தி வேல்யூ. எக்ஸுங்கிறது வந்து ஆர்கியூமெண்ட்டு, எஃப் ஆஃப் எக்ஸ் அதாவது y, எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் நத்திங் பட் y, y இஸ் கால்ட் தி வேல்யூ அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது அனாலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் எ ஃபங்க்ஷன். இப்போ அனாலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் எ ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்து ஃபங்க்ஷனை அனாலிட்டிக்கலாக ரெப்ரசன்ட் பண்ண போகிறோம் அப்படின்பாரு. சச் தட் எஃப் டினோட்ஸ் அண்ட் அனாலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன், வி சே தட் த ஃபங்க்ஷன் ஒய் ஆஃப் எக்ஸ் இஸ் ரெப்ரசன்டட் ஆர் டிஃபைன் அனாலிட்டிக்கலி. சம் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் அனாலிட்டிக்கல் எக்ஸ்பிரஷன்ஸ். அனாலிட்டிக்கல்னா சும்மா நம்ம எப்பவும் போல ஒரு ஈக்குவேஷன் எழுதுவோம்ல, ஒய் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் கியூப் எக்ஸ் பிளஸ் ஃபைவ், சைன் எக்ஸ் பிளஸ் காஸ் எக்ஸ் பை எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன், லாக் எக்ஸ் பிளஸ் ஃபைவ் ரூட் எக்ஸ். இதெல்லாம் வந்து அனாலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன். அதுக்கப்புறம் இந்த மாதிரியும் சொல்லலாம், ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் ஒன் டிவைடட் பை எக்ஸ் பிளஸ் ஒன், ஒய் ஈக்குவல் டு ரூட் ஆஃப் நைன் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், ஒய் ஈக்குவல் டு சைன் எக்ஸ் பிளஸ் காஸ் எக்ஸ், ஏ இஸ் ஈக்குவல் டு பை ஒய் ஸ்கொயர். தீஸ் ஆர் ஆல்சோ அனாலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன். ஒன் ஆஃப் த யூசேஜஸ் ஆஃப் ரைட்டிங் ஃபங்க்ஷன் அனாலிட்டிக்கலி இஸ் ஃபைண்டிங் டொமைன் நேச்சுரலி. அதாவது யூசேஜ் ஆஃப் ரைட்டிங் ஃபங்க்ஷன் அனாலிட்டிக்கலோடது என்னென்னா, டொமைன் வந்து நேச்சுரலாக நம்ம கண்டுபிடிக்கலாம். தட்ஸ் அ செட் ஆஃப் வேல்யூஸ் ஆஃப் எக்ஸ் ஃபார் விச் த அனாலிட்டிக்கல் எக்ஸ்பிரஷன் ஆன் த ரைட் ஹேண்ட் சைட் ஆஸ் அ டெஃபினைட் வேல்யூ இஸ் த நேச்சுரல் டொமைன் ஆஃப் டெஃபினேஷன் ஆஃப் த ஃபங்க்ஷன் ரெப்ரசன்டட் அனாலிட்டிக்கலி. இப்போ பாரு, இதோட டொமைன் வந்து மைனஸ், டொமைன்னா என்ன, எக்ஸோட வேல்யூஸ். எக்ஸோட வேல்யூஸ் கொடுக்க கொடுக்க தான் நமக்கு ஒய்யோட வேல்யூஸ் கிடைக்கும் இல்லையா. ஸோ எக்ஸோட வேல்யூஸ் இங்கே நீ என்ன கொடுத்தாலும் ஒய் வேல்யூஸ் ரெப்ரசன்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஒவ்வொரு எக்ஸாம்பிளுக்கும், திஸ் எக்ஸாம்பிள் இங்கே வந்து டினாமினேட்டர் ஜீரோ ஆனிச்சுன்னா இட் கேனாட் பி டிஃபைன். அப்போ டொமைன் கேன் பி ரெப்ரசன்டட் ஆஸ் ஆல் ரியல் நம்பர்ஸ் எக்ஸப்ட் மைனஸ் ஒன். மைனஸ் ஒன்னை தவிர நீ என்ன நம்பர்ஸ் வேணாலும் இங்கே கொடுக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா, எனி நம்பர்ஸ் ஃப்ரம் மைனஸ் இன்ஃபினிட்டி டு இன்ஃபினிட்டி யூ வில் கெட் த வேல்யூ ஃபார் ஒய். இங்கே பார்த்தீங்கன்னா ரூட்டுக்குள்ளே இருக்குது, ரூட்டுக்குள்ளே இருந்தால் நெகட்டிவ் வேல்யூஸ் நமக்கு வரக்கூடாது. அப்போ ஃபோர் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஜீரோ போடு. அப்போ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஃபோர். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஃபோர், எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ. ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ இஸ் த டொமைன் ஃபார் திஸ் ஃபங்க்ஷன். புரியுதா? டொமைன் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும், அந்த ஃபங்க்ஷனை ஜீரோக்கு ஈக்குவேட் பண்ணுங்கள். அப்போ எந்த வேல்யூஸ் வருதோ அதை மட்டும்தான் நம்ம அங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம் முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மைனஸ் த்ரீ கொடுத்தோன்னு வச்சுக்கோமே, ஃபோர் மைனஸ் நைன் நெகட்டிவ் ஸ்கொயர் அவுட் வந்துடும். அதே மாதிரி ப்ளஸ் த்ரீ கொடுத்தினாலும் நெகட்டிவ் ஸ்கொயர் அவுட் வந்துடும். ஸோ வி கே நாட் கோ பியாண்ட் டூ அண்ட் மைனஸ் டூ. ஓகே, ஸோ வி ஹாவ் டு டேக் த வேல்யூஸ் லைக் திஸ். நவ் ரீகால் த டொமைன் ஆஃப் த ஃபங்க்ஷன் ஒய் ஈக்குவல் டு டூ எக்ஸ், ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர், ஒய் ஈக்குவல் டு ரூட் எக்ஸ் அண்ட் ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ரூட் எக்ஸ் which are analytical in nature described earlier. Okay, next one, the function can also be defined like this. இது மாதிரி நம்ம ப்ராப்ளம் போட்டிருக்கோம் ஞாபகம் இருக்கா?
f of x வந்து minus infinity ல இருந்து minus 2 வரைக்கும் 0, அடுத்தது minus 2 ல இருந்து 3 வரைக்கும் 2x, 3 to infinity வந்து x square. So f of x can be defined from minus infinity to plus infinity. Okay. அப்ப minus infinity ல இருந்து minus 2, minus 2 to 3, 3 to infinity. So it is a continuous function. So continuous ஆ நமக்கு வந்து இந்த f of x வந்து define பண்ணிருக்காங்க. சரியா? So these are the ways to represent the type functions. Next we are going to see the test, vertical line test. Okay. Vertical line test. நீங்க வந்து last year வந்து we have studied about vertical line test. As we noted earlier, the vertical line through any point x in the domain meets the curve at some point, then the y coordinate of the point is f of x. If the vertical line through a point x in the domain meets the curve at more than one point la meet pannudhu paaru அப்படி இருந்துச்சுனா we will get more than one point ல மீட் பண்ணுச்சுனா we will get more than one value for f of x. This is not allowed in a function. If the vertical line through a point x in the domain does not meet the curve, then there will be no image for x. அதுவும் function கிடையாது. So அதை மீட் பண்ணாம இந்த பாரு இங்க மீட் பண்ணவே இல்லை இந்த இடத்துல. So இப்படி மீட் பண்ணாம இருந்தாலும் நம்ம வந்து இதை வந்து function னு சொல்ல முடியாது. The vertical line through a point x in the domain meets the curve at more than one point or does not meet the curve, then the curve will not represent a function. So this is the very important thing we have to see. That is, vertical line meets a curve at more than one point or does not meet the curve, then the curve will not represent a function. So the curve indicated in figure 1.15 does not represent a function from 0 to 4 to r because a vertical line meets a curve at more than one point. The more than one point in the figure 1.17. The curve indicated in figure 1.16 does not represent a function from 0 to 4 to r because a vertical line through x is equal to 2.5 does not meet the curve. இங்க பாரு இந்த 2.5 x is equal to 2.5 ல இந்த curve என்ன பண்ணல, இந்த line வந்து curve meet பண்ணல. Okay, so we can say that testing whether a given curve represent a function or not by drawing vertical lines is called the vertical line test. இப்ப நல்லா பாத்துக்கோ, vertical line test வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்பாங்க. Whether the given curve represent a function or not by drawing vertical lines is called a vertical line test. So function ஆ இல்லையா அப்படின்னு செக் பண்றதுக்கு நம்ம vertical line ஆ யூஸ் பண்ணலாம். So ரெண்டு இடத்துல டச் பண்ணாலும் இட் இஸ் நாட் அ ஃபங்க்ஷன் இல்லையா, ரெண்டு இடத்துல இப்படி டச் பண்ணாலும் இட் இஸ் நாட் அ ஃபங்க்ஷன், அதே மாதிரி டச் பண்ணாம போனாலும் இட் இஸ் நாட் அ ஃபங்க்ஷன். ஓகே, ஸோ இட் ஷுட் டச்சஸ் அட் ஒன்லி ஒன் பாயிண்ட், தென் வி கேன் சே தட் இட் ரெப்ரசன்ஸ் அ ஃபங்க்ஷன். ஓகே, ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து வெர்டிக்கல் லைன் டெஸ்ட் படிச்சுட்டீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹரிசாண்டல் டெஸ்ட். ஹரிசாண்டல் டெஸ்ட்டுங்கிறது வந்து நம்ம ஹரிசாண்டல் லைன்ஸ் வரைஞ்சி பார்க்கணும். அதே மாதிரி தான் இங்கே வந்து ஹரிசாண்டல் டெஸ்ட் எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிமிலர் டு த வெர்டிக்கல் லைன் டெஸ்ட் வி ஹாவ் அ டெஸ்ட் கால்ட் ஹரிசாண்டல் டெஸ்ட் டு செக் வெதர் த ஃபங்க்ஷன் இஸ் 1:1 ஆன் டு ஆர் நாட். அது வந்து வெர்டிக்கல் டெஸ்ட் வந்து ஃபங்க்ஷனா இல்லையா ஆர் நாட்னு செக் பண்ண யூஸ் பண்ணுவோம். ஹரிசாண்டல் வந்து 1:1 ஆன் டு ஆர் நாட் அப்படின்றதுக்கு ஹரிசாண்டல் டெஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் யூ காட் அ கொஸ்டின் லைக் திஸ், வாட் இஸ் த யூஸ் ஆஃப் ஹரிசாண்டல் லைன் டெஸ்ட் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஹரிசாண்டல் லைன் டெஸ்டோட யூசேஜ் வந்து வி ஆர் கோயிங் டு செக் வெதர் த கிவன் ஃபங்க்ஷன் இஸ் 1:1 ஆன் டு ஆர் நாட் அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து ஹரிசாண்டல் லைன் டெஸ்ட்டை யூஸ் பண்ணுறோம். லெட் அ ஃபங்க்ஷன் பி கிவன் அஸ் அ கர்வ் இன் த பிளேன் இஃப் த ஹரிசாண்டல் லைன் த்ரூ எ பாயிண்ட் ஒய் இன் த கோடோமைன் மீட்ஸ் அ கர்வ் அட் சம் பாயிண்ட்ஸ். கோடோமைன்லேருந்து நம்ம வந்து போடுறப்ப கர்வ்ஸ் அமைப்பேன், தென் இந்த எக்ஸ் கோஆர்டினேட் ஆஃப் ஆல் த பாயிண்ட்ஸ் கிவ் த்ரீ இமேஜஸ் ஃபார் ஒய். ஸோ அந்த கர்வை மீட் பண்ணி போயிடுச்சு அப்படின்னாலே எக்ஸ் கோஆர்டினேட்டில் நமக்கு ப்ரீ இமேஜஸ் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரியா? இப்போ இந்த மூணு டயக்ராம் நல்லா பாரு.
okay? On seeing these three diagram, ipa paaru, the horizontal line through a point y in the codomain does not meet the curve. So does not meet the curve, inga paaru, it does not meet the curve, then there will be no preimage for y and hence the function is not onto. Preimage illa appadina ipdi irukku nu vechukko. இப்ப இங்க ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கு, இங்க ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கு. ஓகே, சோ தேர் இஸ் நோ ப்ரீ இமேஜ் ஃபார் வை. அப்ப இதுவும் இதுவும் இப்படி மேப் ஆயிருச்சு அப்படின்னா, இங்க இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்கு, இதுக்கு வந்து நமக்கு ப்ரீ இமேஜே இல்லை அப்படின்னா, வி கேன் சே தட் இட் ஹாஸ் நோ ப்ரீ இமேஜ். இதுல இருந்து இதுக்கு வந்து இமேஜ் கிடையாது அப்படின்றப்ப இட் இஸ் நாட் ஆன் டு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது, இஃப் த ஹரிசோண்டல் லைன் த்ரூ அட்லீஸ்ட் ஒன் பாயிண்ட், பாசஸ் த்ரூ அட்லீஸ்ட் ஒன் பாயிண்ட், meets the curve again at more than one point, then the function is not one to one. So oru point layo illa more than one point layo meet pannuchu appadina it is not one to one function. If for all y in the range horizontal line through y meets the curve at only one point, then the function is one to one. Meets the curve at more than one point na it is not onto. So this is not one to one, this is one to one. Because horizontal line through meets the curve at only one point, it is said to be one to one. Purida, it is said to be only one to one. So we may say the function represented by a curve is one to one if for all y in the range, the horizontal line through the point y meets the curve at exactly one point. So one to one na, அந்த கர்வ் வந்து எக்ஸாக்ட்லி ஒன் பாயிண்ட்ல மீட் பண்ணணும், சரியா? ஆன் டு த கர்வ் இஸ் ஆன் டு ஹரிசாண்டல் லைன் த்ரூ த பாயிண்ட் மீன்ஸ் த கர்வ் அட்லீஸ்ட் ஒன் பாயிண்ட், அட்லீஸ்ட் ஒன் பாயிண்ட், அப்போ மோர் தேன் ஒன் பாயிண்ட் கூட இருக்கலாம். ஸோ தட் இஸ் செட் டு பி ஆன் டு. இப்போ பாரு, 1.32 ரெப்ரசன்ட் அ ஃபங்க்ஷன் விச் இஸ் நாட் ஆன் டு, 1.33 ரெப்ரசன்ட்ஸ் அ ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன், அண்ட் 1.34 ரெப்ரசன்ட் அ ஃபங்க்ஷன் விச் இஸ் நாட் ஆன் டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாட் ஆன் டு, அடுத்தது ஒன் டு ஒன், அடுத்தது நாட் ஒன் டு ஒன். ஸோ டெஸ்டிங் வெதர் அ கிவன் கர்வ் ரெப்ரசன்ட்ஸ் எ ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன், ஆன் டு ஃபங்க்ஷன் ஆர் நாட் பை ட்ராயிங் த ஹரிசாண்டல் லைன் இஸ் கால்ட் ஹரிசாண்டல் லைன் டெஸ்ட் ஆர் சிம்பிளி ஹரிசாண்டல். ஸோ தீஸ் ஆர் த எக்ஸாம்பிள்ஸ் இட் இஸ் கிவன் இன் யார் புக், தட் இஸ் ஃபார் ஒன் டு ஒன் ஆன் டு, ஒன் டு ஒன் நார் ஆன் டு, ஒன் நெய்தர் ஒன் டு ஒன் நார் ஆன் டு, ஒன் டு ஒன் பட் நாட் ஆன் டு ஃபங்க்ஷன், and one to one and on to function, one to one but not on to function, etc. Okay, so now let us go with the next definition, types of function. So in the types of functions we are going to see with one to one functions and on to function. Actually idukadutha da ungalku horizontal line test, na ungalku vertical ayum horizontal ayum compare panni sollano abingiradhukaga na vandu horizontal ah anga solliten. So what is one to one function? If every element in the domain are mapped into the different elements in B, then we can say that it is one to one function. இப்ப பாரு, two simple functions given in figure 1.27 and 1.28. in the first function, two elements of the domain B and C are mapped to the same element y. ஸோ இது ஏ, இது பி, இது சி. பி சி ரெண்டும் வந்து ஒரே எலமெண்ட்டுக்கு மேப் ஆகுது. வேரஸ் இட் இஸ் நாட் த கேஸ் இன் த ஃபிகர் 1.28, ஃபங்க்ஷன்ஸ் லைக் த செகண்ட் ஒன் ஆர் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன். ஸோ திஸ் இஸ் த எக்ஸாம்பிள் ஃபார் ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன். இது வந்து மெனி டு ஒன்னு வரும். ஸோ இதுதான் ஒன் டு ஒன். ஒன் டு ஒன்னா ஒன்லேருந்து ஒன்று மட்டும்தான் போயிருக்கணும். லெட் அஸ் லுக் அட் த டூ ஃபங்க்ஷன்ஸ் கிவன் இன் த ஃபிகர் 1.28 அண்ட் 1.29. இன் ஃபிகர் 1.28, த எலமெண்ட் எக்ஸ் இன் த கோடொமைன் ஹாஸ் நோ ப்ரீ இமேஜ். இந்த எலமெண்ட்டுக்கு இசட்டுக்கு வந்து நோ ப்ரீ இமேஜ். ஆனால் வேரஸ் இட் இஸ் நாட் த கேஸ் இன் ஃபிகர் 1.29, ஃபங்க்ஷன்ஸ் லைக் இன் ஃபிகர் 1.29 ஆர் த எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் ஆன் டூ ஃபங்க்ஷன்ஸ். ஸோ இங்கே வந்து எலமெண்ட்ஸ் இருக்கக்கூடாது, ப்ரீமேஜஸ் இல்லாமல் இருந்தால் இதுக்கு பேர் தான் வந்து ஆன் டூ ஃபங்க்ஷன். ஸோ எல்லாத்துக்குமே ப்ரீமேஜஸ் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் ஆன் டூ ஃபங்க்ஷன். ஸோ ஆன் டூ ஃபங்க்ஷன் வந்து ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? அடுத்தது, வேரஸ் இட் இஸ் நாட் இன் த கேஸ், ஓகே வி ஹவ் ஃபினிஷ் தட்.
Okay, now let us move to the next one. The definition given in your book for 1-to-1 and on to. A function f from a to b is said to be 1-to-1 if x not equal to y, that implies f of x not equal to f of y. For equivalently, இப்படியும் சொல்லலாம். F of x is equal to f of y, na, x is equal to y. இதேது, onto function is said to be onto for which b belongs to b, there exists at least one element a belongs to a, such that f of a equal to b. That is, the range of f is b யா இருந்துச்சு. அதாவது, b element எல்லாத்துக்கும் pre-images இருந்துச்சு அப்படினா, we can say that it is an onto function. அப்பு, pre-images இருக்கு அப்படினா, அதுதான் range. அப்பு, range of f is b இன்னு சொல்கிறேன் நம்ம onto function define மனமுடியும். 1-to-1 நா, x is equal to y இருந்தா, f of x is equal to f of y இருக்கொணும். அப்படி இருந்துச்சு நா, we can say that it is 1-to-1. So, another name for 1-to-1 function is injective function. Onto function வந்து surjective, both 1-to-1 and onto நின்றுச்சு நா, bijective. Both்துங்கள் அப்பா, 2 நா, bi, so bijective நின் நியாமோச்சுக்கும். So, injective function for 1-to-1, surjective function for onto, both்னு வர்ப்பா, bijective. To prove a function f from a to b 1-to-1, it is enough to prove any one of the following. இதை prove பண்ணலாம் இல்லையினா this can be proved 1-to-1. நம்ம mostly இதுதான் நம்ம எடுத்து prove பண்ணும். When x is equal to y, f of x is equal to f of y. When f of x is equal to f of y, then x is equal to y. அப்படினு prove பண்ணும். சரியா? So the next one is, it is easy to observe that every identity function is 1-to-1 function. What is mean by identity function? Identity function na same elements will be there. A to A அப்படின. அப்ப, same elements இருக்கு அப்படினா, இங்க இருந்து 1-2 இருக்கும், இங்கையும் 1-2 இருக்கும், 1க்கு 1 map ஆயிருக்கும், 2க்கு 2 map ஆயிருக்கும். So, it is said to be onto function. And also, it is 1-to-1. So, identity function கிறது வந்து, 1-to-1 ஆவு இருக்கும், onto function ஆவு இருக்கும். சரியா? And the constant function is not onto, unless the codomain contains only one element. Constant function நா என்னப்பா? இங்க வந்து ஒரு element இருக்கு, இங்க 2-3 element இருக்கு, இது 3லந்து இதுக்கு போச்சு அப்படினா, it is said to be 1-to-1 onto, if it is an element, there is an element, it cannot be onto. So, constant function வந்து onto, unless the codomain contains only one element, okay, not onto, okay. And then, there is no 1-to-1 function from A to B if M greater than n. M and n are elements of a and b னு வச்சிட்டு இந்த conditionலாம் படிச்சுக்கலாம். Greater ஆருந்துச்சுனா no 1-to-1. Lesser ஆருந்துச்சுனா 1-to-1. Greater ஆருந்துச்சுனா no 1-to-1. Lesser ஆருந்துச்சுனா 1-to-1. Lesser ஆருந்துச்சுனா no onto. Okay. Greater than or equal to என்ன ஆருந்துச்சுனா onto. And then bijection if it is equal. No bijection if it is not equal. Bijection நாலே நமக்கு என்னது 1-to-1 இருக்கணும் onto இருக்கணும். So 1-to-1 எப்ப வரும் m equal to n இருந்துச்சுனா it is said to be 1-to-1. 1-to-1 function நா bijection சொல்லிரலாம். ஆனா onto நா 1-to-1 நாதான் இருக்கணும்ன்ற compulsory கடையாது நமக்கு. சரியா? அடுதது a function which is not onto is called into function. A function which is not onto is called into function. இப்ப பாருவேன் இது not onto. ஏனா இங்க ஒரு element இருக்கு. அப்பு, it is said to be into function, okay? That is, the range of the function is a proper subset of its codomain. Range of the function வந்து, proper subset, அப்பு, lesser than the codomain elements அருந்துக்கும். அடுதது பாரு, 1, 2, 3, 4, A, B, C, D, E குடுத்திருக்காங்க, இதில் D இங்கிற ஒரு elementுக்கு pre-image கடையாது. Pre-image இல்லை அப்படினா, it is not onto, because D has no pre-image. நீ பார்த்தோனே சொல்லிலாம். D has no pre-image. இல்லை நான் என்ன பண்ணு? Arrow diagramல mark பண்ணு. Arrow diagramல இப்ப mark பண்ணு அப்படினா, இப்ப வந்து இங்க வந்து 1, 2, 3, 4 இருக்கும். இங்க வந்து A, B, C, D, E வரக்கு இருக்கும். அப்ப இது இப்படி map ஆயிருக்கு இல்லையா? ஆனா D கிமட்டு என்ன இல்லை? Pre-image இல்லை. அப்ப it is not onto, but the function is 1-to-1. எல்லா elements of A கியும் நமக்கு Bல elements இருக்கு அப்படின் சொல்லினா. அடுத்தது 1, 2, 3, 4, A, B.
Abba, what is this function? This function is a constant function. Constant function, ஆனா வந்து இங்க வந்து ஒரு எலமெண்ட்டுக்கு நமக்கு ப்ரீ இமேஜே கிடையாது. ஸோ இட் இஸ் நாட் ஒன் டு ஒன் அண்ட் இட் இஸ் நாட் ஆன் டு. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாரு. இட் இஸ் அ கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன் 1, 2, 3, 4. இட் இஸ் நாட் ஒன் டு ஒன் பட் இட் இஸ் ஆன் டு. ஸோ இது வந்து ஒன் டு ஒன் கிடையாது, ஏன்னா ஒரு எலமெண்ட்ல எல்லாமே போய் சேர்ந்து ஒன்னா குமிஞ்சிருச்சு இல்லையா. ஸோ இட் இஸ் ஒன் டு ஒன் கிடையாது, பட் இட் இஸ் ஆன் டு ஃபங்க்ஷன். இட் சீம்ஸ் தட் திஸ் ஃபங்க்ஷன் இஸ் சேம் அஸ் த ப்ரீவியஸ் ஒன். தட் கோடமைன் ஆஃப் த ஃபங்க்ஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் வென் டிசைடிங் வெதர் த ஃபங்க்ஷன் இஸ் ஆன் டு ஆர் நாட். சரியா, கோடோமைன் தான் நமக்கு முடிவு பண்ணும். கோடோமைன்ல வந்து ஒரு எலமெண்ட் ப்ரீ இமேஜ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஆன் டு ஃபங்க்ஷன் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து this function is neither one to one nor on to. This function is both one to one and on to. So you can check by arrow diagrams. That will be easier for you to understand, students. So you can check whether the given function is one to one or on to. அப்படின்றது நீ ரொம்ப ஈஸியா செக் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாரு, நான் வந்து இப்போ ஃபோர்த் ஒன் பாரு, ஃபோர்த் ஒனுக்கு நான் ஆரோ டயக்ராம் போடுறேன். 1, 2, 3, 4. ஓகே, இங்க வந்து ஏ பி சி டிஇ, இது வந்து எக்ஸ், இது வந்து ஒய். 1, A, 2, C, 3, B அண்ட் 4, B. ஸோ இப்போ பாரு, 3 and 4 ஹாவ் த சேம் இமேஜ். 3-க்கும் 4-க்கும் சேம் இமேஜ் இருக்கு. சேம் இமேஜ் இருந்துச்சு அப்படின்னா இட் இஸ் நாட் ஒன் டு ஒன், நாட் ஒன் டு ஒன். இதே இது வந்து D and E has no pre-image, belongs to இது X, இது belongs to Y, has no pre-image. Pre-image இல்லைனா இது என்னது? Not on to, not on to. So this is said to be neither one to one nor on to function அப்படின்னு சொல்லலாம். இதே இது வந்து இப்போ அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, the next example, when you go to the next example, for 5 paru, 5 paathina indha pakkam enna irukku, 1 2 3 4 irukku, idu x, indha pakkam enna irukku, a b c d irukku, idu y. Ipo function eppadi define pannirukanga, 1 to a, 2 to c, 3 to d, 4 to B. ஸோ எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் எல்லா மேப் ஆயிருக்கு இல்லையா. ஸோ திஸ் இஸ் போத் ஒன் டு ஒன் அண்ட் ஆன் டு. ஸோ வி கேன் ஈஸிலி சே பை யூசிங் த ஆரோ டயக்ராம் வெதர் த ஃபங்க்ஷன் இஸ் ஆன் டு ஆர் நாட். அடுத்தது பாரு, எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு, சிக்ஸ்த் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த் எக்ஸாம்பிள், 1, 2, 3, 4, இந்த பக்கம் வந்து ABCDE, 1-லருந்து A, 2-லருந்து C, 3-லருந்து E. So, 4 belongs to X as no image. அப்போ இது ஃபங்க்ஷனே கிடையாது இல்லையா. 4 belongs to X as no image. So, it is not a function, but it is a relation. So, from this we can say that all relations cannot be a function, but all functions can be a relation. All functions can be a relation, but not all relation can be a function. So this is not at all a function, it is only a relation. Okay, so we can finite set with k elements, then we have bijection from x to this அப்படினு கொடுத்திருக்காங்க. So you can try with some more examples, then only you can understand whether the given thing is a function or not. So students, today we have seen with a functions definition, vertical line test, horizontal line test, representation of functions, and then types of functions, on to and one to one, into function. If it if a function is not on to, it is said to be into. இப்ப பாரு, இதுல ஒரு எலமெண்ட் எக்ஸ்ட்ரா கிடக்கு இல்லையா, இதுலயும் எலமெண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா இல்ல, அப்ப this is said to be a into function அப்படின்னு சொல்லலாம். So if it is not an onto function, it is said to be into function. So surjective, injective and then bijection function, இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். In tomorrow class still we are having some more theory to continue, because some more types of functions are there to define.
So let us define the other type of function, and also we have to see with the composition of function, and then only we can go to the problems. Okay.